हाई फ्रेंड्स वेलकम बैक टू अवर चैनल इतवरिक्कुम एंगा चैनल सब्सक्राइब पन्नल अप्पडिना सब्सक्राइब पन्निट्टु पारुंग इंदा वीडियोल नम्म एन्ना पार्क्क पोरोम अप्पडिना थ्रेड्स्ल इरुंदु इंपार्टेंट क्वेश्चन्स दा पार्क्क पोरोम एमसीक्यू पार्ट 1 वीडियो ऑलरेडी पोस्ट पन्निरुक्केन इदु वंदु पार्ट 2 वीडियो सो थ्रेड्स रिलेटेडा वंदु 3 वीडियोस वंदु ना पोस्ट पन्निरुक्केन अदुक्कु मुन्नाडि सो थियोरेटिकल्ला पार्क्कणुम अप्पडिना थ्रेड्स पार्ट 1 पार्ट 2 पार्ट 3 वीडियोस पारुंग अदा पार्त्तुट्टु इंदा एमसीक्यू नींगा ट्राई पन्नींग अप्पडिना रोम्ब यूस्फुल्ला इरुक्कुम जस्ट मकअप पड़ा कॉन्सेप्ट वाट इज वाट अभी मारेजिक नम्बर एमसीक्यू प्राक्टिस पड़ा दा नमक वो एमें मरकामा नमक वो मकअप पड़ मेरी कॉन्सेप्ट अब पाटे नम्बर एमसीक्यू पड़ वरण इवा नम इशन पाकल थ्रेड नमक वेट प्रास अभी रेल कुछ वेर द कॉन्टेक्स्ट विच इज स्विचिंग इज लो सो कॉन्टेक्स्ट स्विचिंग वो थ्रेड वो लोवा प्रासेस वो रोम अधिकम टाइमिंग सो थ्रेड वो लाइट वेट प्रासेस वेर द कॉन्टेक्स्ट स्विचिंग इज लो सो ऑप्शन ए इज द करेक्ट आंसर 17 थ्रेड्स ऑफ अ प्रासेस शेयर शेयर पड़ो अब पार्ट 1 वीडियो पातरको हीप ग्लोबल वेरियबल्स वोमे थ्रेड्स वो शेयर पड़ो सो ऑप्शन डी इज द करेक्ट आंसर क्वेश्चन नंबर 18 विच ऑफ द फॉलोइंग आर शेयर्ड बाय द ऑल शेयर्ड बाय ऑल द थ्रेड्स इन प्रोसेस सो एल्ला थ्रेड्स में वंदु एदे शेयर पन्नो अप्पडीना प्रोग्राम काउंटर स्टैक एड्रेस स्पेस रजिस्टर्स अप्पडीनु कोडुत्तिरुक्कांग ऑप्शन ए 1 एंड 2 ओनली ऑप्शन बी 3 ओनली ऑप्शन सी 4 ओनली ऑप्शन डी 3 एंड 4 ओनली अप्पडीनु सो एल्ला थ्रेड्स में शेयर पन्रदु एन्ना अप्पडीना अड्रेस स्पेस मटा शेर पड़ो प्रोग्राम काउंटर स्टैक रजिस्टर्स इंडिविजुअल मेन्टेन पड़ो और थ्रेड्स सो अड्रेस स्पेस 3 ओनली आंसर सो ऑप्शन बी इज द करेक्ट आंसर सो इप्पो स्टैक रजिस्टर्स प्रोग्राम काउंटर कुत्तिरुक्कांगा स्टैक कुत्तिरुक्कांगा रजिस्टर्स इदेल्लामे एव्री थ्रेड में इरुक्कुम सो एव्री थ्रेड हैज इट्स ओन स्टैक रजिस्टर्स एंड प्रोग्राम काउंटर Only the address space can be shared by all the threads for a single process. One process or all threads may can share only the address space. Okay, wow. So option B is the correct answer. Next question: Which one of the following is false? As user level threads are not scheduled by kernel. Edu vandu false appdin ketirukanga. User level threads eppome kernel vandu schedule pannadu. So that is true. Option B, when a user level thread is blocked, all other threads of its process are blocked. So user level la pathinga appadina or thread vandu block aachu appadina other threads also blocked. So that is also true. Then C pathinga appadina context switching between user level threads is faster than context switching between kernel level threads. So user level threads la vandu context switch vandu faster ah irukum. That is also true. ऑप्शन डी पारेंगे कर्नल लेवल थ्रेड्स कैन नॉट शेयर द कोर सेगमेंट अब वो कोर सेगमेंट वो शेयर पड़ा अब बट दट इज शेयर्स दट इज ट्रू बट वो सॉरी द कर्नल लेवल थ्रेड्स कैन नॉट शेयर द कोर सेगमेंट अब बट दट इज फॉल्स ना ट्रू अब सॉरी कर्नल थ्रेड्स वो शेयर पड़ो अदा वह करेक्ट cannot share அப்படினு சொல்லி இருக்குறது வந்துட்டு false so option d is the correct option இதுல வந்துட்டு நமக்கு இது தெரியும் இல்லனால நமக்கு மத்த 3 options வந்து நமக்கு வந்து கன்ஃபார்மா தெரியும் that is true அப்படிங்கறது so இது வந்து false அப்படிங்கறது பண்ணிக்கலாம் so நம்ம இந்த மாதிரியும் சில questions வந்து தெரியல அப்படினாலும் நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் மற்ற ரிமைனிங் 3 இது நம்ம வந்து ஓரளவுக்கு கான்செப்ட் தெரிஞ்சிருந்தோம் அப்படினா இந்த 3 கான்செப்ட்ஸ்ல வந்து மற்ற கான்செப்ட்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும் சோ வந்து அத பத்தி நமக்கு கன்ஃபார்மா தெரியும் இந்த ஏ பி சி மூணுமே வந்து கன்ஃபார்மா தெரியும் தட் இஸ் ட்ரூ அப்படிங்கறப்ப 4th வந்து நம்ம வந்து தெரியாட்டி கூட நமக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பா சொல்லலாம் தட் இஸ் தி கரெக்ட் ஆன்சர் தி கரெக்ட் ஆப்ஷனா இருக்கலாம் அப்படிங்கறது நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் சோ வந்து எப்பவுமே கான்செப்ட் தெரிஞ்சிட்டு நம்ம வந்து क्वेश्चन्स वो नम्बर ट्रे पड़नों क्वेश्चन्स वो एमें डायरेक्टा एमसीक्यू मट नम पड़े अब नैचना नमला एम अचीव पड़ मुड़ा सो वो टापिक अब टापिक्स अभी नम्बर जस्ट गो थ्रू पड़े नम्बर वो एमसीक्यू ट्रे पड़नों अभी पड़ो अब नम्बर कॉन्सेप्टा नमला नया क्वेश्चन वो नम्बे आंसर पड़े मादी
Next question, let the time take to switch between user and kernel modes of execution be T1. ஓகேவா, யூசருக்கும் கர்னலுக்கும் எக்ஸிக்யூஷனுக்கு வந்து T1 அப்படின்னு போட்டிருக்காங்க. வைல் த டைம் டேக்கன் டு ஸ்விட்ச் பிட்வீன் டூ ப்ராசஸ் பி T2, விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ட்ரூ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே த்ரெட்டோட ஸ்விட்சிங் டைம் வந்து நமக்கு தெரியும், ப்ராசஸை விட கம்மி அப்படிங்கிறது தெரியும். ஸோ ப்ராசஸ்கோட டைம் வந்து T2, த்ரெட்ஸோடது வந்து T1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ T1 தான் வந்து லெஸ்ஸராக இருக்கும், T2 வந்து கிரேட்டராக இருக்கும். அப்படி எது வந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி, T1 இஸ் லெஸ்ஸர் தேன் T2. ஸோ ஆப்ஷன் சி இஸ் அ கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள். அ த்ரெட் இஸ் யூஸ்வலி டிஃபைன்ட் அஸ் அ லைட் வெயிட் ப்ராசஸ் பிகாஸ் அண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மெயின்டைன்ஸ் ஸ்மாலர் டேட்டா ஸ்ட்ரக்சர் ஃபார் அ த்ரெட் தேன் ஃபார் அ ப்ராசஸ். இன் ரிலேஷன் டு திஸ் விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ட்ரூ? ஆப்ஷன் ஏ, ஆன் பர் த்ரெட் பேசிஸ் த ஓஎஸ் மெயின்டைன்ஸ் ஒன்லி சிபியு ரெஜிஸ்டர் ஸ்டேட். ஆப்ஷன் பி, த ஓஎஸ் டஸ் நாட் மெயின்டைன் அ செப்பரேட் ஸ்டாக் ஃபார் ஈச் த்ரெட். தென் ஆப்ஷன் சி, ஆன் பர் த்ரெட் பேசிஸ் த ஓஎஸ் டஸ் நாட் மெயின்டைன் விர்ச்சுவல் மெமரி. ஆப்ஷன் டி, ஆன் பர் த்ரெட் பேசிஸ் த ஓஎஸ் மெயின்டைன்ஸ் ஒன்லி ஷெட்யூலிங் அண்ட் அக்கௌண்டிங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு தெரியும் விர்ச்சுவல் மெமரி நமக்கு வந்து இங்கே கிடையாது அப்படின்னு. ஸோ விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ட்ரூ அப்படின்னா ஆன் பர் ஆப்ஷன் சி, ஆன் பர் த்ரெட் பேசிஸ் த ஓஎஸ் டஸ் நாட் மெயின்டைன் விர்ச்சுவல் மெமரி ஸ்டேட், தட் இஸ் த கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், த டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ த்ரெட் இன் அன் எக்ஸிஸ்டிங் ப்ராசஸ். ஒரு த்ரெட்டை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷன் பி ஏ பாருங்கள், கிரேட்டர் தேன் த டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ ப்ராசஸ். அஃப்கோர்ஸ் நம்ம இந்த கான்செப்ட் முன்னாடியே பார்த்தாச்சு, த்ரெட்டு வந்து எப்போவுமே ப்ராசஸோட கம்மியாக தான் இருக்கும். அது எதாக இருந்தாலும், க்ரியேட் ஆனாலும் எதுவாக இருந்தாலும், ஸ்விட்சிங் டைம் எல்லாமே, காண்டாக்ட் ஸ்விட்ச் எல்லாமே வந்துட்டு கம்மி தான். ஸோ ஆப்ஷன் இதில் வந்துட்டு டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ த்ரெட் இன் அன் எக்ஸிஸ்டிங் ப்ராசஸ் இஸ் கிரேட்டர் தான்ங்கிறது தப்பு. நியூ த்ரெட்டை க்ரியேட் பண்ணுறது வந்து கிரேட்டர் கிடையாது. ஆப்ஷன் பி, லெஸ் தேன் த டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ ப்ராசஸ், தட் இஸ் த கரெக்ட் ஆன்சர். எனிஹாவ் நம்ம சியும் பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. ஈக்குவல் டு த டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ ப்ராசஸ் ஈக்குவல் கிடையாது. நன் ஆஃப் த மென்ஷன்டுங்கிறது நமக்கு இங்கே சொல்ல முடியாது, பிகாஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க லெஸ் தேன் த டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ ப்ராசஸ்னு. ஸோ ஆப்ஷன் பி இஸ் த கரெக்ட் ஆன்சர். தென் ஜாக்கெட்டிங் டெக்னிக் இஸ் யூஸ் டு, ஆப்ஷன் ஏ பாருங்கள், கன்வெர்ட் அ பிளாக்கிங் சிஸ்டம் கால் இன்டு அ நான் பிளாக்கிங் சிஸ்டம் கால். ஆப்ஷன் பி, கிரியேட் அ நியூ த்ரெட். ஆப்ஷன் சி, கம்யூனிகேட் பிட்வீன் த்ரெட்ஸ். ஆப்ஷன் டி, டெர்மினேட் அ த்ரெட். ஸோ ஆப்ஷன் ஏ இஸ் த கரெக்ட் ஆன்சர். கன்வெர்ட் அ பிளாக்கிங் சிஸ்டம் கால் இன்டு அ நான் பிளாக்கிங் சிஸ்டம் கால் அப்படிங்கிறது தான் ஜாக்கெட்டிங் டெக்னிக் அப்படின்னு சொல்கிறது. டெர்மினேஷன் ஆஃப் த ப்ராசஸ் டெர்மினேட்ஸ். என்னென்ன டெர்மினேட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ப்ராசஸை டெர்மினேட் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ, ஃபஸ்ட்டு த்ரெட் ஆஃப் த ப்ராசஸ், ஃபஸ்ட்டு த்ரெட்டை மட்டும்தான் டெர்மினேட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தட் இஸ் அது வந்து நம்ம லாஜிக்கே இல்லை. தென் ஃபர்ஸ்ட் டூ த்ரெட்ஸ் ஆஃப் த ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க, தட் இஸ் ஆல்சோ நாட் ட்ரூ. சி பாருங்கள், ஆல் த்ரெட்ஸ் வித்தின் த ப்ராசஸ். ஸோ ஒரு ப்ராசஸை டெர்மினேட் பண்ணோம் அப்படின்னாலே எல்லா த்ரெட்ஸுமே அதில் வந்து நம்ம டெர்மினேட் பண்ணிடுவோம். ஸோ ஆப்ஷன் சி இஸ் த கரெக்ட் ஆன்சர், ஆல் த்ரெட்ஸ் வித்தின் த ப்ராசஸ். த்ரெட் சின்க்ரனைசேஷன் இஸ் ரிக்வயர்ட் பிகாஸ் ஆல் த்ரெட்ஸ் ஆஃப் அ ப்ராசஸ் ஷேர் த சேம் அட்ரஸ் ஸ்பேஸ், தட் இஸ் ட்ரூ இல்லைங்களா. ஆல் த்ரெட்ஸ் ஆஃப் அ ப்ராசஸ் ஷேர் த சேம் அட்ரஸ் ஸ்பேஸுங்கிறது நமக்கு தெரியும். தென் ஆப்ஷன் பி, ஆல் த்ரெட்ஸ் ஆஃப் த ப்ராசஸ் ஷேர் த சேம் குளோபல் வேரியபிள்ஸ். ஸோ குளோபல் வேரியபிள்ங்கிறதே எல்லாருமே காமனாக ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான். ஸோ தட் இஸ் ஆல்சோ ட்ரூ. ஆல் த்ரெட்ஸ் ஆஃப் அ ப்ராசஸ் கேன் ஷேர் த சேம் ஃபைல்ஸ். ஃபைல்ஸும் வந்து அது வந்து எல்லாமே ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ ஆல் ஆஃப் த மென்ஷன்ட், ஆப்ஷன் டி இஸ் த கரெக்ட் ஆன்சர். இதுலேயும் வந்துட்டு நமக்கு சப்போஸ் வந்துட்டு மோர் தேன், இதில் வந்து நமக்கு தெரியும் த்ரீ வந்து தேர்டு ஆப்ஷன் சி வந்து நமக்கு கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது சம்டைம்ஸ் தெரியாமல் இருக்கலாம். மற்ற ரெண்டும் நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அது ரெண்டுமே வந்துட்டு கரெக்டாக இருக்கிறப்போ நமக்கு வந்து ஏதாச்சும் ஒன் அப்படின்னு இருக்காது. ஸோ நமக்கு அப்போவே வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ட்ரூவாக தான் இருக்கும், ஆல் ஆஃப் த மென்ஷன்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அதுலேருந்து கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கலாம்.
The next question, the thread is also called a lightweight process. அது நமக்கு தெரிஞ்ச டேர்ம் தான். Next question, the time required to create a new thread in an existing process. ஒரு த்ரெட்டை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷன் பி ஏ பாருங்கள், கிரேட்டர் தான் த டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ ப்ராசஸ். அஃப்கோர்ஸ் நம்ம இந்த கான்செப்ட் முன்னாடியே பார்த்தாச்சு, த்ரெட்டு வந்து எப்போவுமே ப்ராசஸை விட கம்மியாக தான் இருக்கும். அது எதாக இருந்தாலும் க்ரியேட் ஆனாலும் எதுவாக இருந்தாலும் ஸ்விட்சிங் டைம் எல்லாமே கான்டாக்ட் ஸ்விட்ச் எல்லாமே வந்துட்டு கம்மி தான். ஸோ ஆப்ஷன் இதில் வந்துட்டு டைம் ரிக்வயர்ட் டு க்ரியேட் அ நியூ த்ரெட் அ ஹெவி வெயிட் ப்ராசஸ். ஆப்ஷன் ஏ ஹேஸ் மல்டிபிள் த்ரெட்ஸ் ஆஃப் எக்ஸிக்யூஷன். Option B has a single thread of execution. Option C can have multiple or a single thread for execution. Option D, none of this. So lightweight process அப்படிங்கிறது multiple threads வந்திருக்கும். A heavyweight process அப்படிங்கிறப்ப of course has a single thread of execution. So option B is the correct answer. Thanks for watching. Please subscribe our channel to get more videos. If you like our videos, please share it with your friends. Thank you all.